கொரட்டை விடுறது நார்மலே கிடையாது, அது ஒரு நோய், டிசீஸ். நிறைய கப்புள்ஸ் அவங்க பார்ட்னர் டயர்ட்னால கொரட்டை விடுறாங்க அப்படின்னு என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. ஒன்னு புரிஞ்சுக்கோங்க, கொரட்டை வருது டயர்ட்னாலே கிடையாது. நீங்க தூங்கும் போது மூக்கு, மேல்தாடை, தொண்டை இந்த ஏரியாஸ்ல அடைப்பு இருந்து அந்த அடைப்புல ஏர் பாஸ் ஆறதுனால வர சவுண்டு தான் கொரட்டை. இது முக்கியமா லாங் டேர்ம்ல உங்க ஹார்ட், லங்ஸ் மாதிரியான ஆர்கன்ஸ் கூட பாதிக்கும். ஏன், இது ஹார்ட் அட்டாக் வரதுக்கான ரிஸ்கை கூட ஜாஸ்தி பண்ணும். இந்த கொரட்டைய சினிமாலெல்லாம் ரொம்பவே கேஷுவலாகவும் காமெடியாகவும் காமிச்சிட்டாங்க. பட் இது ஒரு ரிலேஷன்ஷிப்ல எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் உண்டாக்கும் அப்படிங்கறத என் பேஷன்ஸோட லைஃப்ல பார்த்துருக்கேன். ஃபார்ச்சுனேட்லி இதை ஈஸியா சரி பண்ண முடியும். பட் ஃபர்ஸ்ட் நீங்க இது ஒரு டிசீஸ்னு புரிஞ்சுக்கணும். கமெண்ட்ஸ்ல ஸ்னோரிங்னு டைப் பண்ணுங்க. இதை எப்படிலாம் இவாலுவேட் பண்ணலாம் அண்ட் வீட்லயே நீங்க என்னெல்லாம் ஹோம் மெஷர்ஸ் எடுக்கலாங்கிறத நான் சொல்றேன்.